ஹலோ வணக்கம் மை டியர்ஸ். நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஹைதராபாத் பிரியாணி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறேங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம நெய் இது வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து 1 kg எடுத்து நான் வேக வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு போட்டு அப்புறம் பட்டை லவங்கம் அப்புறம் இதெல்லாம் இப்போ போட்டு இது கூட வேகலை ஒரு 10 minutes வேகட்டும். அது வரைக்கும் நம்ம மசாலா செய்யலாம். ஓகேவா? பிரியாணி மசாலா செய்யலாம். ஸோ பிரியாணி மசாலாவுக்கு நான் இந்த இது எடுத்துருக்கேன். ஸோ காயட்டும். நல்லா காய்ஞ்சிட்டோன்னே இது வந்து இதை கடையிலலாம் வாங்கலை. இது எங்களோட கடையில் எங்கள் கொல்லியில் இருக்க கடலை வச்சு நாங்கள் அந்த எண்ணெய் தான். இது கடலை எண்ணெய், பியூர் கடலை எண்ணெய். கடையிலலாம் வாங்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ அது கூட நம்ம நெய் சேர்ப்போம். நான் வந்து நெய் வந்து ஆவின் எடுத்துப்பேன். ஆவின் வந்து நெய் கொஞ்சம் நீங்கள் நெய் சாப்பிட்றதா இருந்தால் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸோ நான் வந்து பட்டை லவங்கம் அப்புறம் பூ அப்புறம் ஏலக்காய் சோம்பு எடுத்துருக்கேன். நான் இப்போ வந்து அதில் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பச்சை மிளகா போடணும். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து பச்சை மிளகா வந்து ஒரு 8 எடுத்துருக்கேன் பச்சை மிளகா. ஸோ இப்போ நான் இந்த 8 பச்சை மிளகா நான் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு இங்கே பாருங்க, கொத்தமல்லியும் புதினாவும் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். அப்படியே புதினாவும் போட்டுக்கிறேங்க. புதினாவும் போட்டுக்கிறேன். ஸோ இது வந்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதக்கணும். ஸோ ரைஸ் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஸோ ரைஸ் வெந்துருச்சு, நம்ம வடிச்சிடலாம். ஸோ அது வரைக்கும் இந்த வெங்காயம் வதங்கட்டும். ஸோ வெங்காயம் வதங்கணும், இன்னும் பொன்னிறமாக ஆகணும். இன்னும் இது ஒரு 10 நிமிஷம் நம்ம வதங்கலாம். சரி, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். நான் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நான் வந்து வெங்காயம் ஒரு 1/2 கிலோ வெங்காயம், 1/2 கிலோ தக்காளி, 1 கிலோ பிரியாணி தான். ஸோ நம்ம தக்காளியை வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து மொத்தமாக இதிலே போட்டுக்கினேன். நீங்கள் வந்து எப்படி போட்டுக்கோங்க, உங்கள் சாய்ஸ். நான் வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்படியே போட்டுக்கணும். ஸோ தக்காளி நல்லா வதங்கணுங்க. அரைச்சி வச்ச இண்டு பூஞ்சி விழுது. ஸோ தக்காளி போட்டோம் இல்லையா, அது கூடயே போட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் கூட நான் போடலைன்னு கேட்டிங்கன்னா, வெங்காயம் கூட போட்டிங்கன்னா அது வந்து அடிப்பிடிக்கும். நம்ம கொஞ்சம் மிஸ் ஆகிட்டோம்னா கூட. ஸோ நம்ம தக்காளி கூட போட்டால் தக்காளி கூட இது வதங்கிடும், அதோட வாசனையும் போயிடும். அதனால தான் நான் தக்காளி கூட போட்டேன். ஸோ நம்ம இஞ்சி பூண்டை நல்லா கிண்டி வச்சுக்கலாம். அதோட வாசனை போனோடனே அப்புறமா நான் என்னென்ன போடணும் சாப்பிட்றேன்.
பூண்டு வந்து வதங்கிடுச்சு, அதோட ஸ்மெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் மசாலா போடுறேன் பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு மசாலாவும் போடல, நான் என்னென்ன போடுறேன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து தனி மிளகாய் தூள் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள். இது வந்து 1/4 ஸ்பூன் வந்து 1/2 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் கிடையாது, 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டிருக்கேன். நான் வேறு எந்த மசாலா, பிரியாணி மசாலா கடையில் விற்கிறது எதுவுமே நான் போடலைங்க. இப்போ வந்து தயிர் போடணும். தயிர் பாருங்க, தயிர் நான் வந்து இந்த சின்ன பாக்கெட்டில் வந்து நான் பாதி போடுறேன். ஸோ நம்ம வந்து அவ்வளோ காரம் போடலைல்ல, அதனால் நான் தயிர் கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். நெய் நான் கொஞ்சம் அதிகமாக ஜாஸ்தியாக போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் தயிர் கம்மியாகவே போட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து நான் 1 kg எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து பிரியாணிக்காக சொல்லி லெக்கு சைஸாக தான் எடுத்திருக்கேன். ஸோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஸோ நம்ம சிக்கன் வேகிறதுக்காக கொஞ்சம் மூடி வச்சுக்கலாங்க. சிக்கன் வந்து வேகிறதுக்காக நான் வந்து தட்டு போட்டு மூடிக்கலாம். ஸோ நம்ம ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்கலாம். கொஞ்சம் சிம்பிள் வச்சுக்கிறேன், அப்போ தான் சிக்கன் கொஞ்சம் சீக்கிரம் வேகும், அடி பிடிக்காம வேகும். வந்து சிக்கன் வெந்துருச்சுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ சிக்கன் வெந்துருச்சு தெரியுது பார்த்தாலே. ஸோ நம்ம எப்படின்னா ஒரு 10 நிமிஷம் விட்டுருப்போம். ஸோ நம்ம எப்படியோ ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அப்படியே வச்சுருந்தோம். ஸோ சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணி நல்லா இழுக்கட்டும், ரொம்ப இழுக்க தேவையில்லை, கொஞ்சம் ஒரு மீடியமான இழுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு சாப்பாடில் கொஞ்சம் ஊறணும்ல இந்த மசாலா. ஸோ அதனால் இது இப்படியே இருக்கட்டும். இப்போ போய் நம்ம சாப்பாடை போய்ட்டு ரெடி பண்ணலாம். ஸோ நம்ம வந்து சாப்பாடு வடித்தோம் இல்லையா, அந்த சாப்பாடு நம்ம பார்க்கலாம். அழகாக இருக்குது, நல்லா குழணும் இல்லை, வேவாமலும் இல்லை, கரெக்டாக போதுமான அளவு இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து தெரியும் உங்களுக்கு பார்க்கவே. ஓ இந்த மாதிரி பண்ணிட்டோமா. இப்போ வந்து நம்ம இதில் வந்து லெமன் நம்ம அரைப்பழத்தோட ரொம்ப கம்மியாகவே பண்ணுங்க, ஏன்னா இது வந்து சாப்பாடில் தான் ஊறணும். ஸோ நான் வந்து லெமன் வந்து பிழிஞ்சிக்கிறேன். கொஞ்சமாக பிழிஞ்சுங்க, இன்னும் கொஞ்சம் இன்னொரு லேயருக்கு நான் போடுறதுக்கு இருக்குல்ல, நம்ம கீழே போட்ட லேயருக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு லேயர் சாப்பாடு வைக்கிறோம். இது வந்து நம்மளோட செகண்ட் லேயருக்கு வந்து நான் வந்து
புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை ரெண்டுத்தையும் இப்படி தூவி விட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம குழம்பு மசாலாவை போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. பிரியாணி செய்ய தெரியாதவங்களாம் நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. ரொம்ப ஈஸி தான். பார்த்தீங்களா, நான் ரொம்ப ஈஸியாக தான் செஞ்சேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஃபுட் கலர் கொஞ்சோண்டு இது தூவி விட்டுக்கிறேன். ரொம்ப பெரிய ஓட்டையாக வந்துச்சு, பரவாயில்ல. இது தூவி தான் விட்டுக்கிறேன், ஓகேவா? ஸோ இது வந்து இப்போ வந்து மீந்திருக்கு. எனக்கு வந்து சின்ன பேன் தான் இருக்குது. ஸோ எங்கள் வீட்டில் பெரிய பேன் கிடையாது. ஸோ நான் வந்து இன்னொரு பேன் எடுத்துக்கிறேன். ஸோ இது அப்படியே ஊறட்டும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அதில் ரைஸ் போட்டோம்ல, இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மசாலா போட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து மசாலா போட்டுச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். இந்தமாரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரைஸ் வந்து குழையாது. வெந்து இருக்கான்னு நீங்களே பார்த்து நீங்கள் உங்களை ஏற்ற மாரி நீங்கள் வடிச்சிருக்கலாம். ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா. ஸோ உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எதுவுமே மீறல, கரெக்டாக இருக்குது. எதுவும் பத்தாமும் போகல. ஸோ கரெக்டாக அளவு மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப போதுமான அளவு நல்லா வரும். ஸோ இதில் கொஞ்சோண்டு ஃபுட் கலர் வந்து அதாங்க. இப்போ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நேதாஜ் காவியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ வாட்சிங் கம்மிங்.